வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடை பார்ட்டிகள் சந்தோஷ். ஆறுபடை பார்ட்டிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் சேனலை பார்க்குறீங்க, ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூட பெல் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். என்னடா ஒரு வாஷிங் மிஷினை காட்டுறேன்னு பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த வாஷிங் மிஷின் வந்து நான் தான் எடுத்து கொடுத்தேன். இந்த வாஷிங் மிஷின் என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, எலி உள்ளே பூந்து எல்லா ஒயரையும் கடித்து துப்பிடுச்சு. இந்த எலி ஒயரை கடித்து துப்புறதுக்கு காரணம் என்னென்னா, கீழே ஏதாவது டஸ்ட்டு இருந்ததுன்னா மடி மேலே வரும். அதை நீங்கள் டஸ்ட்டு வராமல் பத்திரமா வச்சுக்கணும். அது ஒன்று தான் அதில் மைனஸ்ஸு, வேறு எந்த இதுவும் கிடையாது. இப்போ எப்படி ஒயரிங் கனெக்ஷன் கொடுக்குறோம், எப்படி லைன் எடுக்கிறோம் அப்படிங்கிறது வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஒயரை கடிச்சிருச்சு, டைமர் ஒயர் எல்லாத்தையும் கடிச்சிருச்சு. இப்போ லைன் எடுத்து ஓட்டி காட்டுறேன், பாருங்கள் எப்படி ஓடுதுங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ இந்த டைமர் செக்ஷன் ஒயரை கடிச்சிருச்சு. இப்போ டைமர் செக்ஷன் லைன் எடுக்கலாம் பாருங்கள். இது கிரே கலர் ஒயரு. என்னென்ன கலர் ஒயர் மேக்ஸிமம் வருதோ அந்த கலர் ஒயரு அப்படியே நீங்கள் லைன் எடுத்துக்கலாம். லைன் எடுத்துகிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கீழேருந்து வர ஒயர் பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்கும். ஒரு ரெட்டை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த டைமர்லேயே டைமர்லேயே கனெக்ட் பண்ணிக்கணும். இப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பேலன்ஸ் 4 ஒயர் இருக்கும். அது டைமரில் பார்த்தீங்கன்னா இங்கே டைமர் 4 ஒயர் வரும். அது என்ன ரெட் கலர் இருக்கோ அதே ஒயரை இங்கே மறுபடியும் கனெக்ஷன் பண்ணிக்கணும். ப்ளூ கலர் ஒயர் இருக்குது, அதே சேம் ப்ளூ கலரில் கனெக்ட் பண்ணிக்கணும். பேசிக் மாடலில் இந்த மாதிரி தான் வரும். எல்ஜியில் வந்து காம்போவாக வரும். எல்ஜியில் ஒரு சில மாடலில் இப்படி தான் வரும். என்னென்ன கலர் ஒயர் இருக்கோ அந்த கலர் ஒயரில் அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு எல்லோ இருக்குது, இங்கே ஒரு எல்லோ இருக்குது, இதையும் கனெக்ட் பண்ணிக்கணும். கனெக்ட் பண்ணிவிட்டேன். இப்போ மோட்டர் ஆன் பண்ணி கட்டுற பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைன் கொடுத்துட்டேன், டைமர் ஆன் பண்ணுறேன். ட்ரையர் ஓடுது, வாஷிங்கு ஓடுது. சிம்பிளாக ஒயரிங் கனெக்ஷன் வந்து இந்த மாடலில் மட்டும் இப்படி தான் இருக்கும். இதை அப்படியே டேப் அடிச்சிடுவேன். இவ்வளோ தான் பேசிக் விஷயமே. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வாஷிங் உள்ளே ஓடுறது தெரியும் உங்களுக்கு. இங்கே ட்ரையர் ஓடுது, அதுவும் தெரியும். அவ்வளோதான். ஒரு சில மாடலில் வந்து ஒயர் ரொம்ப பேசிக்கான ஒயர் இருக்கும். இந்த எலி வராமல் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. எலி கம்பல்சரி வரும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நல்லா ஹோல்ஸை பெருசு பண்ணி மேலே வந்து எல்லா வயரையும் கடிச்சிட்டு போயிடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ட்ரம்மு வந்து கீழே சைடில் இருக்கிற ட்ரம்மை ஓட்ட போட்டிருக்கு. அடுத்து வந்து வலை வாங்கிட்டு வந்து அடிக்கணும். வலை வாங்கிட்டு அடிச்சு விட்டு அது வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த ஒயரிங் கனெக்ஷன் முடிஞ்சு டேப் அடித்து ஃபிக்ஸ் பண்ணி ஓட்டி காட்டுறேன் பாருங்கள்.